Hi, this is Sripriya. Welcome to Sripriya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் மில்க்ஷேக். இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஈஸி, டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும், வெரி ஈஸி பண்ணுறது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் மில்க்ஷேக் பண்ண போகிறோம். இந்த ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் ஐஸ்கிரீம் வந்து நான் இது ஹோம்மேட் ஐஸ்கிரீம் நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராபெரியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்கூப்பு நான் ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் ஐஸ்கிரீம் போட்டிருக்கேன். நான் சுகர் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா இதிலே ஸ்வீட்னஸ் இருக்கும். நான் ஒரு கப் சில்டு மில்க் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு விப் பண்ணி எடுத்தால் ரெடி ஆகிடும். ஜாரில் நான் 1 கப் மில்க் விட்டாச்சு. இந்த புல்லட் மிக்ஸி ஜாரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு விப் பண்ணி எடுக்கலாம். நல்லா மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. ஸ்ட்ராபெரி சீஸ் கேக் மில்க் ஷேக் ரெடி. இதை நம்ம கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். யம்மியாக இருக்கும், க்ரீமியாக, டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சம்மர் டைமில் நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.